வெல்கம் டு இன்ஃபோகேம் நண்பா. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, பெண்களுக்கு இலவசமாக வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்கீமில் வந்து தையல் இயந்திரம் கொடுக்குறாங்க. அதுக்கு எப்படி அப்ளை பண்ணணும்னு நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் என் சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க நண்பா. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் நோட்டிஃபிகேஷன் வரும். சரி வாங்க நண்பா, வீடியோக்குள்ளே போகலாம். இதுக்கு தேவையான எலிஜிபிலிட்டி என்னென்னா, விண்ணப்பதாரர் வந்து தமிழ்நாட்டை சேர்ந்தவராக இருக்கணும், வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கணும், அந்த பெண்ணோட மாத வருமானம் வந்து 12,000க்கு உள்ளே இருக்கணும், மகளிர் சுய உதவி குழு மூலயமா அவங்க வந்து தையல் இயந்திரத்துக்கு பயிற்சி பெற்றிருக்கணும், இல்லைன்னா அவங்க வந்து தையல் படித்ததுக்கான சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். வயது வரம்பை பற்றி பார்த்துடலாம். 20 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இருக்கணும். விதவைகள், கணவனால் கைவிடப்பட்டோர் மற்றும் ஆதரவற்றோர், அப்புறம் மாற்றுத்திறனாளிகள், இவங்களுக்கு மட்டும்தான் இந்த அப்ளிகேஷனுக்கு அப்ளை பண்ண முடியும் நண்பா. அடுத்து இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் எப்படி ஃபில் பண்ணான்னு பார்த்துடலாம். ஃபர்ஸ்ட் நேம் ஆஃப் தி அப்ளிகன் இருக்க இடத்துல உங்கள் பேர் எழுதிக்கோங்க. அடுத்தது எந்த ஜெண்டர், மேலா ஃபீமேலான்னு கேட்டிருக்கு. அப்புறம் அட்ரஸ் வந்து இதில் எழுதிக்கோங்க. அடுத்தது டேட் ஆஃப் பர்த், அப்புறம் வயசும் எழுதணும். அதுக்கடுத்தது எந்த கேஸ்ட்டோ அதை வந்து எழுதிக்கோங்க. அடுத்து நீங்கள் அதை எந்த காரணத்துக்காண்டி அப்ளை பண்ணுறீங்க, மொத்தம் 4 ரீசன்: பூவர், இல்லைனா விடோ, இல்லைனா டெசர்டட் ஒய்ஃபு, இல்லைனா ஹேண்டிகேப்பு. இந்த 4 ரீசனில் ஏதோ அதை டிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஆனுவல் இன்கம் எவ்வளோன்னு எழுதிக்கோங்க. மிஷின் இதுக்கு முன்னாடி வாங்கியிருக்கீங்களான்னு கேட்டிருக்கு. அப்புறம் யார் மூலயமா தைக்கிறதுக்கு படிச்சிங்கன்னு கேட்டிருக்கு. பாஸ்போர்ட் ஃபோட்டோ வந்து இந்த அப்ளிகேஷன் கூட வச்சுருக்கீங்களா இல்லையான்னு கேட்டிருக்கு. இது எல்லாத்தையும் ஃபில் பண்ணிவிட்டு மொத்தம் 8 டாக்குமெண்ட் வந்து இது கூட அட்டாச் பண்ணணும். என்னெல்லாம்னா, இன்கம் சர்டிஃபிகேட்டு, ஏஜ் ப்ரூஃபு, ஹேண்டிகேப்பா இல்லையான்னு மெடிக்கல் சர்டிஃபிகேட்டு, கம்யூனிட்டி சர்டிஃபிகேட், அப்புறம் ஃபோட்டோ. இந்த 8ஐயும் அட்டாச் பண்ணி உங்கள் மாவட்டத்தில் இருக்க சமூக நலத்துறை ஆஃபீஸில் கொண்டு கொடுக்கணும். இந்த அப்ளிகேஷனுக்கான லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். அதை கிளிக் பண்ணி நீங்கள் டேரெக்டாக போய் டவுன்லோட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் கூகுளில் போய் சும்மா சர்ச் பண்ணாலே போதும், இதுக்கான ஃபார்ம் வந்து ஆன்லைன்லேயே இருக்கும். ஓகே நண்பா, மேலும் இதை மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோஸுக்கு மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் நண்பா.